ஹிப்ஹாப் ஃபேக்டரி மேல பாக்ஸிங் வைக்கிறாங்க, வா போய் கலந்துக்கலாம். 1 மினிட் ஆடம். சுச்சு போனேன், கை கழுவிட்டு வந்தேன். ஃபேக்டரியில இறங்கி எல்லாத்தையும் ஃப்ரெண்ட் ஆக்கிட்டு பின்னாடி அடிச்சிடணும். டேய் மேல என்னடா சவுண்டு, என்னடா ஆச்சு? அந்த குடுமையா கேக்குற, நீயே போய் பாரு வலிக்கிட்டு விழுந்து எந்த கோலத்துல இருக்கான்னு சொல்லிட்டு. அப்படி என்ன ஆச்சு? டேய் என்னடா இது, மண்டையில என்னமோ கவுத்தி இருக்கு, எப்படியாவது காப்பாத்துங்க. இவனை இப்படியே விட்டுற ஆடம், பாக்க இப்பதான் அழகா எல்லாம் இருக்கான். ஒரு ஃப்ரெண்டு இரு, நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக்கு கால் பண்றேன். இங்க யார் போய் எமர்ஜென்சின்னு கூப்பிட்டது? எமர்ஜென்சினா எமர்ஜென்சியா வர்றதுதான் எங்க ஸ்குவாடோட பழக்கம். ஐயோ ரொம்ப பேசாதீங்கடா, இவனை எப்படியாவது காப்பாத்துங்கடா, அதுக்கு தானே உங்களை கூப்பிட்டேன். ஆடம் பாட்டு நீயா? உனக்கெல்லாம் நான் ஹெல்ப் பண்ணணும்னா நீ என் கூட ஐடி கிளாக் சொல்லு. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்றேன். ஃபர்ஸ்ட் இந்த மான்ஸ்டர் ட்ரக் எடுத்து. டேய் பாட்டுங்களா, உங்ககிட்ட மான்ஸ்டருக்கு ஸ்கின் கூட இல்லையாடா? எங்ககிட்ட டிசைனோட இருக்குது பாருங்க. அப்போ எங்க சைடுல இருந்து ஒரு கார் இறக்குறோம் பாரு, இந்த கார் உங்ககிட்ட இருக்கா? எங்ககிட்ட அதை விட பயங்கரமான ஒரு வெஹிக்கிள் இருக்குடா. சரி சரி, ப்ரோ பிளேயர்னு ஒத்துக்கிறேன், எப்படியாவது உன காப்பாத்திடுறேன். தேங்க்ஸ் ரா, நான் காப்பாத்துனதுக்கு. அதான் சரி, இதுல எப்போ நீ மாட்டின? அதை நீயே போய் பார்த்து தெரிஞ்சுக்கி. எந்த பக்கம் திரும்பினாலும் கருப்பாவே தெரியுது.